Hi viewers, welcome back to my channel. இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு சண்டே vlog தான் பார்க்க வந்திருக்கோம். காலைல மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்திருக்கோம். எந்த கடைன்னு பார்த்தீங்கன்னா அமிர்தம் இந்தியன் குஷின் குளுவாங்கில் இருக்கிறது. மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கோம். ஓகே, இங்கே சாப்பிட வந்திருக்கோம். நிறைய வெரைட்டி ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். You are watching Amirtham TV. எல்லாத்துக்கும் தெரியும் இன்ஃப்ரண்ட் ஆஃப் குலாங் ரயில் காஃபி மென்னுக்கு இருக்குது. இங்கே நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டாண்டர்டான கடைன்னு சொல்லலாம். அப்படி தானே தான் எப்படி மற்ற கடையோட இது குலுவாங்கில் ஒன் ஆஃப் த ஃபேமஸ் கடை கூட நம்ம சொல்லலாம். இப்போதைக்கு சென்டரில் இருக்கிற தமிழர் கடை. ஆமாம், இப்போதைக்கு இவங்க ஒண்டி தான் கொஞ்சம் இதாக இருக்கிறவங்க. கடையே தான் இருக்குது. ஆமாம், வேறு கடை இருக்காது. ஓகே, இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் லன்ச் டின்னர் எல்லாமே கொடுக்குறாங்க. இங்கே ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ளே போட் சட்டி சோறு. அது வந்து ஆஃப்டர் ஈவினிங் 5 மணிக்கு பிறகு தான் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஒன்றும் நான் ட்ரை பண்ணதில்லை. 5 மணிக்கு பிறகு தான் சட்டி சோறு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. எல்லா வெரைட்டியான சட்டி சோறும் இங்கே கொடுக்குறாங்க. ப்ரவுன், ஸ்வீட்டு, மட்டன், சார்டின் முதற்கொண்டு எல்லாமே இருக்குங்க. சிக்கன் பிரியாணியில் ஃப்ரைட் ரைஸ் போட்டு தருவாங்களாம். அதான் ஸ்பெஷல் இங்கே சிக்கன் பிரியாணி ஃப்ரைட் ரைஸ். அங்கே சொன்னியா? ஒன்று தான் சொன்னியா? வடை வேணுமாப்பா? What is this? This is called சாம்பார் வடை. குளுவாங்கில் இந்த கடையில் தாங்க சாம்பார் வடை கிடைக்கும். சாம்பாரில் நல்லா டிப் பண்ணி வச்சுருக்காங்க. மற்ற கடையிலாம் போனீங்கன்னா வெறும் சாம்பார் மேலே தனியாக சட்னி சாம்பார் ஊற்றி தருவாங்க. ஆனால் இவங்க சாம்பார் வடை சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரம் ஊறிடனோடனே அந்த சாம்பாரோட ஃப்ளேவர்னு அந்த வடைக்குள்ளே போய் நம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ சாப்பிட முடியாது, சூடாக இருக்குது. ஆவி பறக்க சூடாக இருக்குது. அங்கே நான் ஆர்டர் பண்ணுங்க ஆனியன் ரவா. காரிங்காக இருக்குது, கரிச்சு முடிச்சு. சாம்பாரை தொட்டு தக்காளி சட்னி தொட்டு கழுத்து நோய்ஸுங்க. தக்காளி சட்னி செம்ம ஸ்பைஸியாக இருக்குது. சாம்பார் வடை எடுத்துருவோம். என்ன என் ஹஸ்பண்ட் தின்னு முடிச்சுடுவாரு. சூடாக இருக்கு. நான் நினைக்கிறேன் இதில் கொடுக்குற சாம்பார் இதில் கொடுக்குற சாம்பார் டிஃப்ரெண்ட். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது மசாலா நல்லா அந்த சாம்பார் வாசம் அடிக்குது இதில். அம்மா அதனால தான் சாம்பார் வடை. லைட்டாக சால்ட்டு பதிலாக நினைக்கிறேன். மற்றபடி அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். லைட்டாக கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி தான் இருக்குது. அப்புறம் அடுத்து நான் இது சாப்பிட்டுட்டே இருக்கேன். அடுத்த டிஷ் ஆர்டர் பண்ணது வந்துச்சுன்னா நான் அப்புறம் பேசுகிறேன். பாய்.
இப்போ அடுத்ததாக வந்திருக்கிறது மசாலா தோசை. ஒன் ஆஃப் த மை ஃபேவரட் தோசை. மசாலா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போல். அப்படியே செம்மையாக இருக்கும் மசாலா தோசை. அவங்க பூரி தான் கேட்பாங்க. செம்மையாக இருக்குது மசாலா தோசை. அப்படி வச்சு இந்த மசாலா தோசை பொட்டேட்டோ ஸ்டஃப்பு டீப் வித் தக்காளி சட்னி. ஆமாம், ஐயே உங்களுக்கு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலான்னு பார்த்தா என் ஹஸ்பண்டோட மசாலா தோசையை நான் காலி பண்ணிட்டேன். குடிச்சுவா ரொம்ப சாப்பிட்டுட்டேன் நான் தான். ரொம்ப சாப்பிட்டுட்டேண்ணா. இல்லையா என்னது சாப்பிட்டு பார்க்குறியா? நல்லா இருக்கு. வா ரெண்டு வச்சு சேர்த்து சாப்பிடுவோம். தோசையில் புளிப்பு இதே இல்லை, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான இதில் மாவு நல்லா இருக்கு. ஒழுங்கா சாப்பிட்ரு. இஞ்சி டீ இங்கே அக்கா கொஞ்சம் தக்காளி சட்னி அப்போ சொல்லிட்டீங்களா? This is puri. Sudah. Huh? This is puri. ஓகே, அடுத்து பூரி வந்துச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லு. எல்லாரும் என்னடா இருப்பாங்க எப்படி மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு. நம்ம என்ன சாப்பிட்றோம் சொல்கிறது தானே சாப்பிட்றோம், மக்களுக்கு கேட்டுறது சாப்பிட்றோம். ஒன் பீஃப் பஃபி பூரி. பஃபி பூரி இந்த பூரிக்கு ஹைலைட்டே இந்த பொட்டேட்டோ மசாலா தான். வந்து ஸ்மூத்தியாக சில கணக்கில் பார்த்தா முழுசாக வேகாத மாதிரி இருக்குமா, இது நல்லா அப்படியே மேஷ் பண்ணிட்டாங்க பொட்டேட்டோ. சூப்பராக இருக்கு. ஆட்டா மாவு பூரி. ஒரு பூரி எனக்கு, ஒரு பூரி எனக்கு, ஒரு பூரி ஹஸ்பண்டுக்கு, 2 பூரி.
அடுத்து அங்கே தான் அப்பா இருக்குன்னா அதையும் விட மாட்டா. அடுத்தது இது வந்து எனக்கு ஆர்டர் பண்ணல, எங்கள் அப்பாவோட ஃபேவரட் பாலப்பம். எப்படி சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். செம்ம ஸ்வீட்டாக இருக்குது. பா உங்களுக்கு தான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கொடுத்து அது சிறுநீச்சில் கொடுக்குமா, அவன் சாப்பிடுவான். பாலப்பம் செம்ம ஸ்வீட்டாக இருக்குதா, உனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கு. Dita makan. வேறு நீங்கள் ஆர்டர் பண்ண எல்லாம் வந்துருக்கா? எல்லாமே வந்துச்சு. சாம்பார் வடை, பூரி, மசாலா தோசை, நார்மல் தோசை, இட்லி முதற்கொண்டு. ஓகே இப்போ என்ன சொல்லுங்க. ஓகே சாப்பிட்டு இப்போ நாங்கள் சாப்பிட்டு எல்லாம் கிளம்புறோம். நீங்களும் இங்கே வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. விலை வந்து மற்ற கடையோட கொஞ்சம் விலை கூட தான். ஏன்னா இவங்களோட கடை வந்து லொக்கேஷன் அப்படி கொஞ்சம் ஸ்டாண்டர்டான கடை. ஆனால் கொடுக்குற கஷ்டம். ஆமாம், நீங்கள் மற்ற கடையில் போய் அவ்வளோ கொடுக்குறது நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி கூட கொடுத்தீங்கன்னா கூட நல்ல சாப்பாடு நீங்கள் சாப்பிட்லாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். ஓகே, இங்கே வந்து லஞ்சுக்கு வந்து மகாராஜா மீல்ஸ்னு ஒன்று ஒரு பேக்ஸ் 10 பேக்ஸ் வரைக்கும் உட்காந்து சேர்ந்து சாப்பிடலாம். அப்படியே ஒரு தாலி 5 o'clock வந்து இவங்க வந்து அந்த ஷெல் அவுட்டும் செய்கிறாங்க. ஷெல் அவுட் நான் இங்கே ஒன்றும் சாப்பிட்டு பார்த்ததில்லை. நீங்கள் வந்து வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே